கைஸ் மேட்டூர் டேம் போட்டில் எல்லாம் உள்ளே போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கைஸ் இப்போது நம்ம ஒகேனக்கல் வந்துட்டோம். நாங்களும் ரீச் ஆகிட்டோம். இப்போது ஒரு 150 கிலோமீட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் நாங்கள். ஆனால் ஒரு 200 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டிட்டோம். ஒகேனக்கல் வந்தாச்சு. ஆனால் வர்றதுக்குள்ளேயுமே ஒரு வழி ஆகிடுதுங்க. கைஸ் இப்போ மெயின் ஃபால்ஸுக்குள்ளே போயிட்டு இருக்கிறேங்க. அருவியெல்லாம் பாட்டை கலப்புது. வியூஸ் எல்லாம் பிரமாதமாக இருக்குதுங்க. அப்புறம் இதுக்கு மேலே அலோடு இல்லை எங்களுக்கு. இதுக்கு மேலே போக முடியாது. இது பார்த்தீங்கன்னா போட்டிங் எடுத்தாச்சு. ஒரு படகுல வந்து 750, ஒரு படகுக்கு 750 ரூபாங்க. 4 பேர் போகலாம். நாங்கள் ஒரு 3 பேர் தான் போயிட்டுருக்கோம். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ஒரு உள்ளெல்லாம் கூப்பிட்டு போவாங்களாம். உள்ளெல்லாம் கூப்பிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு சேர்த்து ஒரு 500 ரூபா இருக்கணும். அது பிரச்சனை இல்லைங்க, போயிட்டு வந்துக்கலாம். அப்புறம் நம்பர் தரேன். பரிசல்ல போயிட்டு இருக்கிறோம். வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் கூப்பிட்டு போயிட்டு வந்துருங்க. நாங்கள் 3 பேரும் பரிசல்ல கிளம்பியாச்சு. குறைஞ்ச சேட்டது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் அதிகம் நான் பார்த்து அது வேறு லாக்டவுன் பண்ணிட்டு தான் வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் டைம் பரிசலில் போகிறங்காட்டி கொஞ்சம் பயமாக இருக்குது. இல்லைண்ணா எழுத இருந்தாலும் முதல் தடவை வர்றது அப்புறம் கொஞ்சம் அப்படித்தான் இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கு போகிற மாதிரி இந்த தண்ணி இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி தண்ணி இல்லை. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரிலாம் உள்ள போன 1 மாதம் முன்னாடியே வந்திருக்கணும். இப்போ மழையெல்லாம் நின்று தண்ணி வச்சு பாரு ஒரு 15,000 20,000. அப்போ தான் உங்கள் மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு கரெக்டான பாட்டுது அந்த சீசனில். அதனால் குழந்தைங்க ஃபேமிலிங்க எல்லாம் போகிற தண்ணி இது. வாங்க சார், எல்லாம் பேக்கில் எடுத்துக்காங்க. சரி, 10 செல்லு இல்லை எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துக்காங்க. நாங்கள் இந்த பஸ்ஸில் நாங்கள் தூக்கிட்டு கீழே வருவோம். சரி சரிங்க. இப்படியே இது இப்படியே போக முடியாது. ஒரே படகு நம்ம டைரெக்டாக போக முடியாது சார். ஒரு மாறி தான் போகணும். முல்ல புரியுமாங்க. இதுக்கப்புறம் நம்ம நடந்து போயிட்டு மறுபடியும் கீழே இறங்கணுமாம்மா. கீழே இறங்கினதுக்கப்புறம் மறுபடியும் பரிசலில் கண்டினியூ பண்ணலாம். இடம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த அருவி சவுண்டில் வந்து நான் பேசுகிறது ரெக்கார்ட் ஆகுமான்னு தெரியல.
பரிசல்காரர் வர்றாப்புல வரும். தூக்கி நடக்க முடியலீங்க. சரிண்ணா. பாருங்க எங்க போய் நின்றுட்டு எடுத்துட்டு இருக்கிற அப்படின்னு. பாருங்க பரிசல்ல எங்கெங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. ஓகே கைஸ், நீங்கள் பரிசலில் கண்டிப்பாக ஜம்முன்னு உட்காந்துட்டு 80 அடி அசால்ட்டாக ஏறுறாப்பிள்ளைங்க எல்லாத்துலேயுமே. 80 அடி இருக்கும் அடியிலையா? வேறுங்க 70-80 அடி வருமாம்மா அடி ஆழம். அடங்கப்பா. நீங்கள் ஜாக்கெட் போடலண்ணா நம்மளுக்கு நாம் போய் நாங்கள் எதிர் நீச்சலே போட்டு வந்துருவேன். நம்மளெல்லாம் எதிர் நீச்சல் நாங்கள் தான் அடிக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு மேலே பார்த்து ஃபால்ஸ் பக்கம் வந்துட்டோம். சூப்பராக இருக்குதுங்க. இருக்குது தண்ணி உள்ள போச்சு. கேமரா இதோட முடிஞ்சுச்சு. அது போடு அது காட்டு என்ன பால்ஸ்னா? இது வந்து 5 ஃபால்ஸ்ண்ணா. 5 இருக்கு. ஓ இதெல்லாம் 5 இருக்கு. 5 இருக்கு. இதெல்லாம் மொத்தம் 5 இருக்குது. சரிங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம். அருவி நிறையா வந்து நல்லா கொட்டு. எல்லாம் சைடு எல்லாம் கொட்டு. சரி சரி. பக்கம் வர முடியாது. இங்கே வர முடியாதுண்ணா. தண்ணி ஜாஸ்தி மட்டும் தான் இங்கெல்லாம் வர முடியாது. 5 ஃபால்ஸு இங்கே தான் விஜயகாந்த் படம்லாம் எடுத்தது. செந்தூருப்பு படம் படம்னா செந்தூருப்பு படத்தில் அந்த ராம்கே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ரஞ்சிதா ராம்கி எல்லாம். அப்போ அந்த நீங்கள் சொன்னீங்களா 2 வருஷத்துக்கு முன்னாடி சாரியே தண்ணி வந்து அது மரம்லாம் மரத்துக்கு மேலே போய் மரத்துக்கு மேலே தண்ணி போச்சுண்ணா. ஏன்னா இந்த ஓரத்தில் வீடியோ எடுத்து படம் எடுத்துருக்குறாங்களாங்க. இங்கேயா? இந்த ஓரத்தில் இங்கெல்லாம் படம்லாம் எடுக்க மாட்டாங்க. ஓரத்துலலாம் எடுக்க மாட்டாங்க. எல்லாம் அங்கேயே வச்சு கேமரா வச்சு அங்கேயே கவர் பண்ணிடுவோம். எல்லாம் ஜூம் கேமரா இருக்குல்ல, ஜூம் கேமரா. அதை முன்ன வந்து டூல் பால் தூக்கிட்டு வந்து அவர் இப்போ தான் ஹெலிகாப்டர் கேமரா வந்துருக்குல்ல. அதனால் யாரையே பறந்து போய் எடுத்துருக்காங்க எல்லாம். கைஸ் என்னதான் அறிவு ஊற்றுற இடத்துல இருந்தாலும் வேத்து ஊற்றுதுங்கக்கா. வேறு நான் நனைஞ்சிட்டேன். லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கிறங்காட்டி சக்கர மாதிரி சுற்றிட்டு இருக்கிறாரு. ரொம்ப ஹீட் ஆகுது உடம்பு. இது கர்நாடகா, இது தமிழ். நீங்கள் எழுதிருக்கேன் நேற்றுலாம் சொல்கிறேன். அந்த சைட்லேருந்து வந்து வேறுங்க நிறுத்திட்டு சரிங்க பசங்க எல்லாம் ஜென்ஸ் ஏதோ வந்துக்கிற மாதிரி நடக்கூடாதீங்களோ. நாளைக்கு விட்டுட்டாப்ல. நாளைக்கு விட்டுட்டாப்ல. உண்மைங்க அதெல்லாம் உண்மைங்க. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல. வேறு ஃபால்ஸ் என்ன வாங்குதுன்னு இதெல்லாம் கம்மிங்களாமா? 40,000 வந்து 40,000 இதெல்லாம் கர்நாடகா கம்மியாக தான் விடுவாங்க. கம்மியாக இருக்குல்ல மழை எல்லாம் பருவமழைலாம் கம்மியாக இருக்குல்ல. கம்மியாக தான் விடுவாங்க. எல்லாரும் தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. என்ன வேறு ஃபால்ஸ் சூப்பருங்க. சூப்பர். அப்படியே எனக்கு போட்டோ எடுத்து இடம் சும்மா பட்டையை கலப்புது. முக்கியமாக பரிசல் ஓட்டுறாப்புல பாருங்க. அண்ணன் தான் சேஃபாக கூட்டிகிட்டு போகிறாப்புல நம்மளைய. என்னையோட கேமராக்கு பாய் பாயா. நம்ம அண்ணன் இப்போ வந்து அருவி பக்கால கொண்டு
கைஸ் இதுக்கப்புறம் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த பின் ட்ராப் சாயில்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அது இந்த இடம் தாங்க. அவ்வளோ அமைதியாக இருக்கும். சின்ன பாணி. சரி சரி. பேர் வந்து சின்ன பாணிங்களாமா. நம்ம அந்த பக்கம் சுற்றி வந்தது வந்து பெரிய பாணி. அது சின்ன ஊற்று, அந்த பக்கம் பெரிய ஊற்று. அதுதான் நம்ம இங்கே வந்து சின்ன பாணி பெரிய பாணிங்கிறாங்க. உங்களுக்கு குடிக்கிற இடங்க, லேடிஸு ஜென்ஸு எல்லாரும் வந்து குடிக்கலாம். மெயின் ஃபால்ஸுங்க இது. பாருங்க, இந்த பிரிட்ஜ் வழியாக தான் வரலான்னு பார்த்தோம், பர்மிஷன் கொடுக்கல. நீங்கள் நெக்ஸ்ட் டைமுக்கு இது வந்தோம்னா வர்றோம், ட்ரை பண்ணுறோம். பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா குரங்கு அதிகமாக இருக்குதுங்க, தெரியுதா உங்களுக்கு? கைஸ் ஒகேனக்கல் ஃபால்ஸு பரிசல் சவாரி இதோட முடியுதுங்க. இந்த இடம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம முதல்ல பண்ணை போய் பார்த்துட்டு கிளம்பிடலாங்க. முதல்ல பண்ணைக்குள்ள வந்திருக்கிறோம். என்ட்ரி வந்து உங்களுக்கு இந்த ஏரியா தான். டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 15 ரூபாய்ங்க. முதல்ல சார் படுத்துட்டு இருக்கிறாரு. வாருங்க, கரும்பு சைஸ் எத்த சோடுன்னு உசுரோட இருக்குதானே தெரியல. நான் இது பாறைன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பாருங்க எத்த சோடு இருக்குதுன்னு. இல்லை இல்லடே நான் காடுது பார்த்தா தான் இப்படி தெரியுது, தெரியுதா? ஓ, இங்கே பாருங்க கைஸ், தெரியுதா? இன்னும் வாய்ப்புள்ளது நான் காடும் பாருங்க. பார்த்தாலாம் சத்த மாதிரி சிலையாட்டம் இருக்குதுங்க. காய்ஸ் கரெக்டாக இந்த இடத்துல பாருங்க குட்டி இருக்குது. குட்டி முதலைங்க இப்போ தான் ஒரு 3 முதல்ல தண்ணிக்குள்ளே இறங்குச்சு. பாருங்க தலை காமிக்குது பாருங்க, அது காப்பில். ஐயோ காய்ஸ், நாங்கள் இப்போ வந்து ரிட்டன் வந்து ஜலகந்தபுரம் மெயின் ரோடு வழியாக போயிட்டு இருக்கிறேங்க. மெச்சேரி ரோடு அந்த வழியாக போயிட்டு இருக்கிறேங்க.